ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் பேர் தான் கிட்டி. கிட்டி திரும்ப எப்படி? குட் பாய். இன்றைக்கி நம்ம கிட்டியோடைய வீடு தான் க்ளீன் பண்ண போகிறோம். கிட்டி பையா, கிட்டியோடைய வீடு பாருங்கள், ரொம்பவே குப்பையாக இருக்குது. நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வீடை க்ளீன் பண்ணலாம். இது பிஃபோர். வாங்க எல்லாத்தையும் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தனித்தனியாக கழட்டியாச்சு. இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வீடு ரெடி ஆயிடுச்சு. என் வீடை க்ளீன் பண்ணி கொடுத்ததுக்கு உனக்கு ரொம்ப தேங்க்ஸ். இப்போது வீடு பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்குது. ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. கிட்டிக்கும் வீடு க்ளீனாக தான் பிடிக்கும். எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தேங்க்ஸ். பை பாய்.